அவங்களுடைய கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்கு. அவங்களுக்கு வீட்டுல போன் பண்ண முடியாது எனக்கு கூட. அதனாலதான் கஷ்டமா இருக்கு. அப்படியாவது ஒரு நிர்பந்தத்துல அவங்க இருக்கட்டும் மாதாஜி. பரவாயில்ல அப்படின்னு போட்டிருந்தாங்க. திருப்பி மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஓ இப்ப பரவாயில்ல இப்ப அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. ரிப்ளை அனுப்பிச்சிருந்தாங்க. ஓகே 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 போட்டிருந்தீங்களா? எனக்கு எப்பயாவது ஒரு வாட்டி பண்ணுவாங்க. எனக்கு என்னன்னா அவங்க வீட்டுல கொஞ்சம் இப்ப ஏதோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு போல இருக்கு. ஏன்னா ஹெல்த் இம்பார்ட்டன்ட். பயமா இருக்கு மாதாஜி போன் பண்ணலாம்னு நினைக்கிறது. நானே அவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் ஹெசிடன்ட் இருந்தது. அதனாலதான் சரி எதுக்கு நாம போன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க சைலண்டா இருக்கும்பொழுது நாம பண்ணி அவங்களை இன்னும் மேல மேல நம்ம வந்து சர்வீஸ் பண்ணணும்ன்ற அந்த சும்மா சும்மா தொந்தரவு பண்றதை விட அவங்களுக்கு ப்ரே பண்றதே பெஸ்ட் மாதாஜி. சும்மா இப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்கன்னு நம்ம என்ன டாக்டரா என்ன கேட்கறத விட நல்லபடியா வரட்டும். நானும் போன் பண்ணல. அதனாலதான் மனசுக்குள்ள நினைச்சுட்டே இருப்பேன். அந்த எனக்கே ரொம்ப ஆசையா இருந்தது மாதாஜி அவங்களோட பேசணும்னு. ஆனா ரொம்ப அவங்களுக்கு எல்லாருக்கும் அதுதான். எப்ப வருவாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க 1 month மேல ஆயிடுச்சு. எப்ப வருவாங்கன்னு தெரியல. வீட்டுல அவங்க டூர் ஆனாங்களா, எந்த லெவல்ல இருக்காங்க ஒன்னும் தெரியாது. 40 days மேல ஆச்சு மாதாஜி. போன அந்த பெரிய கார்த்திகை அப்ப முடியலன்னு சொன்னாங்க மாதாஜி. இந்த December 10th போல அவங்களுக்கு முடியலைன்னாங்க. ஓகே 40 days ஆச்சு. ஆமா ஆமா ராமா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ராமா எல்லாருமே காக்கட்டும். யாருக்கு என்ன நடக்கும், எப்போ எந்த சூழ்நிலை எதுவுமே நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. தட் இஸ் தி லைஃப். இன்னைக்கு ரொம்ப அழகான ஸ்லோகம். பகவானுக்கு மட்டும்தான் அது தெரியும். பகவானுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஆமா ஆமா ராமா ராமா ராமா. இது 5 types of முக்திஸ் படிச்சோம் இல்லையா? சாலோக்கியம், சாரூபியம், படிச்சுட்டோம் மாதாஜி, படிச்சோம் இல்லையா? இது 5மே பத்தி சொல்றாங்க. அடுத்து வந்து ஒரு நிமிஷம், பிரேம மாதாஜி தான் வாசிக்க சொல்லியிருந்தேன் அன்னைக்கு இல்லையா? படிக்கிறேன். எஸ். பிரமேஸ்வர சாயுஜா துயிதா பிரகாரா பிரம்ம சாயுஜா ஹைதே ஈஸ்வர சாயுஜ அதிகாரா. எஸ் வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வபௌம பட்டாச்சாரியார் தொடர்ந்தார். சாயுஜ்ய முக்தியில் 2 வகை உண்டு. பிரம்மஜோதியினுள் ஐக்கியமாகுதல், பகவானின் தனிப்பட்ட சரீரத்தினுள் ஐக்கியமாகுதல். பகவானின் சரீரத்தினுள் ஐக்கியமாகுதல் என்பது பிரம்மஜோதியினுள் ஐக்கியமாவதை காட்டிலும் வெறுக்கத்தக்கதாகும். பொருளுரை: மாயாவாதி வேதாந்திகளின் அபிப்பிராயத்தின்படி உயிர்வாழியின் இறுதி வெற்றி அறிவ பிரம்மனில் ஐக்கியமாவதே. அருவ பிரம்மன் அல்லது பரமபுருஷருடைய திருமேனியின் தேஜஸ் என்பது பிரம்மலோகம் அல்லது சித்தலோகம் என்று அறியப்படுகிறது. பிரம்ம சம்ஹிதையின்படி 5.40 யஸ்ய பிரபா பிரபவதோ ஜெகதண்ட கோட்டி. பௌதீக பிரபஞ்சங்கள் பரமபுருஷ பகவானின் உடலிலிருந்து வரும் கதிர்களால் படைக்கப்படுகின்றன. பதஞ்சலியின் கோட்பாடுகளை பின்பற்றும் யோகிகள் பரமபொருளின் வியக்தித்துவத்தை ஏற்கின்றனர்.
ஆனால் அவர்கள் பரமபுருஷரின் தெய்வீக திருமேனியினுள் ஐக்கியமாக விரும்புகின்றனர். அதுவே அவர்களின் விருப்பம். மிக உயர்ந்த அதிகாரி என்னும் முறையில் பரமபுருஷ பகவான் கோடிக்கணக்கான உயிர்வாழிகளை தமது உடலினுள் எளிதில் ஐக்கியப்படுத்திக் கொள்ள இயலும். எல்லாவற்றின் ஆதி மூலம் பரமபுருஷ பகவான். அவருடைய உடலிலிருந்து வரும் தேஜஸ் பிரம்மஜோதி, பிரம்மலோகம் அல்லது சித்தலோகம் என்று அறியப்படுகிறது. எனவே பிரம்மலோகம் அல்லது சித்தலோகம் என்பது பகவானின் அம்சங்களான பொறிகளை போன்ற உயிர்வாழிகள் பலரும் ஒன்று கூடி வாழும் இடமாகும். இந்த உயிர்வாழிகள் தங்களது தனித்துவத்தினை தக்க வைக்க விரும்பாத காரணத்தினால் அவர்கள் அனைவரும் இணைக்கப்பட்டு சூரியனிலிருந்து வரும் சூரிய கதிர்களை போன்று பல்வேறு அணுத்துகள்களாக பரமலோகத்தில் வசிப்பதற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். சித்த என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். சித்த என்பது பிரம்மஜோதியை உணர்ந்தவனை குறிக்கிறது. உயிர்வாழி ஜடமான அணுவல்ல, ஆன்மீக பொறி என்னும் அறிவை அவன் முழுமையாக கொண்டுள்ளான். இந்த புரிந்துணர்வானது பகவத்கீதையில் பிரம்மபூத்த என்று விளக்கப்படுகிறது. கட்டுண்ட நிலையில் உயிர்வாழி ஜீவபூத்த அல்லது ஜடத்தினுள் வாழும் உயிர்வாழி என்று அறியப்படுகிறார். பிரம்மபூத்த உயிர்வாழிகள் பிரம்மலோகம் அல்லது சித்தலோகத்தில் வசிப்பதற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் சில நேரங்களில் மீண்டும் ஜட உலகினுள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஏனெனில் பக்தி தொண்டில் அவர்கள் ஈடுபடுவது இல்லை. ஏன் ரவிந்தாக்ஷ என்று தொடங்கும் ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகத்தில் 10.2.32 இக்கருத்து ஆதரிக்கப்பட்டுள்ளது. அரைக்குறையாக முக்தி பெற்ற இந்த ஆத்மாக்கள் தாங்கள் முக்தி பெற்றுவிட்டதாக தவறாக உரிமை கோருகின்றனர். ஆனால் ஒருவன் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடாவிடில் அவன் இன்னும் பௌதீக களங்கத்துடனே வாழ்கிறான். எனவே அத்தகு உயிர்வாழிகள் விமுக்தமானினக என்று விளக்கப்பட்டுள்ளனர். அதாவது புத்தி இன்னும் தூய்மை அடையாத போதிலும் அவர்கள் தங்களை முக்தி பெற்றவராக தவறாக எண்ணிக்கொண்டுள்ளனர். அந்த உயிர்வாழிகள் சித்தலோகத்தின் தளத்திற்கு ஏற்றம் பெறுவதற்காக பல்வேறு தவங்களை மேற்கொள்ளும் போதிலும் அவர்களால் அங்கே நிரந்தரமாக வசிக்க இயலாது. ஏனெனில் அவர்களுக்கு அங்கே ஆனந்தம் கிடையாது. இந்த உயிர்வாழிகள் பிரம்மபூத்த நிலையினை அடைந்து புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை அவரது திருமேனியின் தேஜஸ் மூலமாக உணரும் போதிலும் பகவானின் தொண்டினை புறக்கணித்த காரணத்தினால் வீழ்ச்சி அடைகின்றனர். பரமபுருஷ பகவானை பற்றி தங்களிடம் உள்ள சின்னஞ்சிறு அறிவினை கூட அவர்கள் முறையாக உபயோகிப்பதில்லை. ஆனந்தத்தினை அடையாததால் அவர்கள் பௌதீக உலகத்தில் ஆனந்தம் பெறுவதற்காக இறங்கி வருகின்றனர். உண்மையிலேயே முக்தி பெற்றவனுக்கு இது நிச்சயமாக ஒரு வீழ்ச்சியாகும். பக்தர்கள் அத்தகு வீழ்ச்சியினை நரகத்தினுள் இடம் கிடைப்பதற்கு சமமாக கருதுகின்றனர். பதஞ்சலி யோக வழிமுறையினை பின்பற்றுபவர்கள் உண்மையிலேயே பரமபுருஷ பகவானின் திருமேனியினுள் ஐக்கியமாக விரும்புகின்றனர். பகவானை பற்றிய அறிவு அவர்களிடம் உள்ளது என்பதையும் அவ்வாறு இருந்தும் அவரது தொண்டில் ஈடுபடுவதற்கு அவர்கள் விரும்புவதில்லை என்பதையும் இது சுட்டிக்காட்டுகிறது. எனவே இவர்களுடைய நிலை பகவானின் தேஜஸில் ஐக்கியமாக விரும்புபவர்களின் நிலையை காட்டிலும் மிகவும் வெறுக்கத்தக்கதாகும். இந்த யோகிகள் பகவானின் 4 கரங்களை கொண்ட விஷ்ணு ரூபத்தை தியானம் செய்து அந்த உடலினுள் ஐக்கியமாக விரும்புகின்றனர். பதஞ்சலி வழிமுறை பகவானின் ரூபத்தை கிளேஷ கர்ம விபாகஷக அபராம்ருஷ்ட புருஷ விசேஷ ஈஸ்வரக, துன்பகரமான பௌதீக வாழ்வில் பங்கெடுக்காதவர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்று விளக்குகின்றது. இந்த யோகிகள் பரமபுருஷரின் நித்தியத்துவத்தினை தங்களுடைய ஒரு மந்திரத்தில் ஏற்கின்றனர். பூர்வேஷாம் அபிகுருகு காலான வச்சே தாத், அந்த நபர் எப்போதும் உன்னதமானவர், காலத்தின் ஆதிக்கத்திற்கு உட்படாதவர்.
எனவே பதஞ்சலி வழிமுறையை பின்பற்றுபவர்கள் பரமபுருஷ பகவானின் நித்தியத்துவத்தினை ஏற்கின்றனர். ஆயினும் அவர்களை பொறுத்தவரையில் புருஷார்த்த சூன்யானாம் பிரசவக கைவல்யம் ஸ்வரூப பிரதிஷ்டா வா சிதி சக்திர் இதி. பக்குவ நிலையில் புருஷ நபர் என்னும் கருத்து அழிந்து விடுவதாக நம்புகின்றனர். சிதி சக்திர் இதி என்பதே அவர்களுடைய விளக்கமாகும். அதாவது ஒருவன் பக்குவமடைந்த பின்னர் அவன் நபராக இருக்க முடியாது என்று அவர்கள் நம்புகின்றனர். இந்த யோக வழிமுறையின் இறுதி கருத்து அருவமாக இருப்பதால் அது வெறுக்கத்தக்கதாகும். ஆரம்பத்தில் இந்த யோகிகள் பரமபுருஷ பகவானை ஏற்கின்றனர். ஆனால் இறுதியில் அக்கருத்தினை விட்டுவிட்டு அருவமாக விரும்புகின்றனர். அவர்களிடம் பரம்பொருளை பற்றிய வியக்தித்துவ எண்ணம் உள்ள போதிலும் அவர்கள் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதை புறக்கணித்து ஜட உலகினுள் மீண்டும் வீழ்ச்சியடைகின்றனர். எனவே அவர்கள் மிகவும் துரதிருஷ்டசாலிகள். முன்னரே குறிப்பிட்டது போல இக்கருத்து ஸ்ரீமத் பாகவதத்தில் ஆதரிக்கப்பட்டுள்ளது. ஆருஹ்ய கிருச்சரேண பரம் பதம் ததக பதந்தியந்தோ நாத்ரிக் யுஷ்மத் அங்கிரயக. பகவானின் தாமரை திருவடிகளை புறக்கணிப்பதால் அந்த யோகிகள் மீண்டும் பௌதீக வாழ்வினுள் வீழ்ச்சி அடைகின்றனர். பதந்தியதக. அதன் விளைவாக யோகத்தின் இந்த பாதையானது அருவவாதிகளின் பாதையை காட்டிலும் மிகவும் வெறுக்கத்தக்கதாகும். இந்த முடிவானது ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து வரும் பின்வரும் ஸ்லோகத்தில் 3.29.13 பகவான் கபில தேவராலும் ஆதரிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அது ரொம்ப பெருசு. எஸ் பிரேமா மாதாஜி வாசிங்க. சாலோக்கிய சாஷ்டி சாமீப்ய பிரேமா இல்ல பத்மா மாதாஜி. சாரூப்யா தத்வம் அபியுத தியமானானாம் ந கிரஹணந்தி வினா மத் சேவானாம் ஜனாக. வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வபௌம பட்டாச்சாரியார் முடிவாக உரைத்தார், தூய பக்தருக்கு எல்லா விதமான முக்தியும் வழங்கப்பட்டால் கூட அவர் அவற்றினை ஏற்பதில்லை. பகவானின் தொண்டில் ஈடுபடுவதில் அவர் பூரணமாக திருப்தியுற்றுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. இது 100% டிவோட்டிஸ்க்கு சேவை பண்ணும்போதுதான் அவங்களுக்கு மன நிறைவு இருக்கும். அந்த நிறைவு வேற எதுலயுமே அவங்க கேட்க மாட்டாங்க. பிரபு காஹே முக்தி பாதேரா ஆர்த்த அர்த்தஹாயா முக்தி பாத சாக்ஷாத் ஈஸ்வர காஹாயா. எஸ். பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பதிலளித்தார், முக்தி பதே என்னும் சொல்லிற்கு மற்றொரு பொருளும் உள்ளது. முக்தி பத என்னும் சொல் சாக்ஷாத் பரமபுருஷ பகவானை குறிக்கின்றது. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி வாசி. முக்தி பதே யனராசே முக்த பாத ஹ்யாயா இமவனவமா பாத அத்தா முக்திரா சம்ஸ்ரயஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. எல்லா விதமான முக்திகளும் பரமபுருஷ பகவானின் திருவடிகளின் கீழ் இருப்பதால் அவர் முக்தி பத என்று அறியப்படுகிறார். மற்றொரு பொருளின்படி முக்தி என்பது 9வது விஷயம். பரமபுருஷ பகவான் அந்த முக்தியின் புகலிடம் ஆவார். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முகுந்தர் என்று அறியப்படுகிறார். அதாவது எல்லா வகையான முக்திகளையும் வழங்குவதன் மூலமாக தெய்வீக இன்பத்தை வழங்குபவர் என்று அறியப்படுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் 12 ஸ்கந்தங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. 9வது ஸ்கந்தத்தில் பல வகையான முக்திகள் விவரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் முக்தியை பற்றிய எல்லா விவாதங்களுக்கும் 10வது ஸ்கந்தம் உண்மையான மையமாகும். ஏனெனில் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 10வது விஷயமாக ஸ்ரீமத் பாகவதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளார். அவரே ஸ்ரீமத் பாகவதத்தின் மிகவும் முக்கியமான பொருளாவார். எல்லா தரப்பட்ட முக்திகளும் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் வீற்றிருப்பதால் அவர் முக்தி பத என்று அழைக்கப்படலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
दुई अर्थे कृष्ण कही केने पाता पीरी सर्वभौम कहे हो पाता कही तेना पारी. Yes, சைத்தன்ய மகா பிரபு வினவினார், இந்த 2 அர்த்தங்களின்படி என்னால் இங்கே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே ஸ்லோகத்தை மாற்ற வேண்டியதற்கான அவசியம் என்ன? சர்வபௌம பட்டாச்சாரியார் பதிலளித்தார், இந்த ஸ்லோகத்திற்கு அந்த பொருளை என்னால் வழங்க இயலவில்லை. ஹரே கிருஷ்ண. यद्यपि तोमरा अर्थ से जावे गया तथापि आशीले अश्लीष्या दोषे कहननाया. உங்களுடைய விளக்கம் சரியாக உள்ள போதிலும் முக்திபத என்னும் சொல்லின் தெளிவின்மையால் அதனை உபயோகிக்க கூடாது. यद्यपि मुक्ति शब्देरा हाय पंचवृत्ति रुधि वृत्तिय कहे ताबो सायुज्य प्रतीति. முக்தி என்னும் சொல் முக்தி என்னும் சொல் 5 வகையான முக்திகளை குறிக்கிறது. இருப்பினும் பொதுவாக இதன் நேரடி பொருள் பகவானுடன் ஐக்கியமாகும் கருத்தினையே வெளிப்படுத்துகிறது. ஹரே கிருஷ்ண மாதா. मुक्ति शब्द कहिते माने हाय ज्ञान तृषा भक्ति शब्द कहिते माने हायता उल्लासा. முக்தி என்னும் சொல்லை உச்சரிக்கும் போது அது உடனடியாக வெறுப்பையும் அச்சத்தையும் உருவாக்குகிறது. ஆனால் பக்தி என்னும் சொல்லை உச்சரிக்கும் போது இயற்கையாகவே மனதினுள் தெய்வீக ஆனந்தத்தினை உணர்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். துனியா ஹாசன பிரபு ஆனந்தித மனே பட்டாச்சாரிய கைலா பிரபு திருத ஆலிங்கனே. இந்த விளக்கத்தினை கேட்ட மாத்திரத்தில் மகா பிரபு சிரிக்கத் தொடங்கினார். பேரானந்தத்துடன் உடனடியாக சர்வபௌம பட்டாச்சாரியாரை திடமாக ஆலிங்கனம் செய்தார். हे भट्टाचार्य पादे पादाय मायावादे ताने रे ऐचे वाक्ये स्फुरे चैतन्य प्रसादे. மாயாவாத தத்துவத்தை படிப்பதையும் கற்றுக் கொடுப்பதையும் எந்த நபர் வழக்கமாக கொண்டிருந்தாரோ அந்த நபர் தற்போது முக்தி என்னும் சொல்லையே வெறுக்கும் அளவிற்கு மாறியுள்ளார். இது ஸ்ரீ சைத்தன்ய மகா பிரபுவின் கருணையினால் மட்டுமே சாத்தியமானது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण. लोके यावत् स्पर्शी हे माना ही करे तात्वत् स्पर्श माने क्या हे चीनी ते ना पारे. தனது தீண்டுதலினால் இரும்பை தங்கமாக மாற்றாத வரையில் ஒரு சிந்தாமணி கல்லை யாராலும் அடையாளம் காண இயலாது. தங்கத்தை உரசி பார்த்தா தானே தெரியும் இல்லையா, அது தங்கமா இல்ல பித்தளையான்னு. அந்த மாதிரி भट्टाचार्येरा वैष्णवता देखी सर्व जना प्रभु के जानीला शक्तात शक्तात आशाक्षात ब्रजेंद्र नंदन. சர்வபௌம பட்டாச்சாரியாரின் தெய்வீக வைஷ்ணவ தர்மத்தினை கண்டு சைத்தன்ய மகா பிரபு நந்த மகாராஜரின் மகனான சாக்ஷாத் கிருஷ்ணரே என்பதை அனைவராலும் புரிந்து கொள்ள முடிந்தது. काशी मिश्रा आदि यथा नीलाचल वासी शरणला लीला साबे प्रभु पदे आसी. இந்த சம்பவத்திற்கு பின்னர் காசி மிஸ்ரர் முதலிய ஜெகநாத புரிவாசிகள் அனைவரும் மகாபிரபுவின் தாமரை திருவடிகளில் சரணடைய வந்தனர். सेई सब कथा आगे करीब वर्णना कर्म भौम करे यायचे प्रभुर सेवना. சர்வபௌம பட்டாச்சாரியர் மகாபிரபுவின் சேவையில் எவ்வாறு எப்போதும் ஈடுபட்டார் என்பதை நான் பின்னர் விளக்குவேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. यायची परित्रिकारे भिक्षा निवारण विस्तारिया आगे ताह करीब वर्णना. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கு யாச்சகம் வழங்கி சர்வபௌம பட்டாச்சாரியார் எவ்வாறு பக்குவமான சேவை செய்தார் என்னும் விரிவான தகவலையும் நான் பின்னர் வழங்குவேன்.
ஹரே கிருஷ்ணா. இது எத்தனை ஸ்லோகம் இருக்கு இன்னும் இதுல? அவ்வளவுதான் மாதாஜி, இன்னும் 2 தான். இவ்வளவு இவ்வளவுதான் இருக்கு. அவ்வளவுதானா? ஓகே, முடிச்சிட்டு அந்த ஒரு ஸ்லோகத்தை புக்கே முடிஞ்சது. முடிஞ்சது. ஓகே ஓகே. हे महाप्रभुर लीला सार्वभौम मिलना इह ये श्रद्धाकारी कारया श्रवण ज्ञान कर्म पाशहैता हाय विमोचन आचैरा मैलाया तांड्री चैतन्य चारणा. சார்வபௌம பட்டாச்சாரியாருடனான ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் சந்திப்பை குறித்த இந்த லீலைகளை நம்பிக்கையுடனும் அன்புடனும் செவியுறுபவன் வெகு விரைவில் அனுமானம் மற்றும் பலநோக்கு செயல்களின் வலையிலிருந்து விமோச்சனம் அடைந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தாமரை திருவடிகளில் அடைக்கலம் பெறுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்லையா? ஒன்னே இருக்கு இல்லையா? ஸ்ரீ ரூபா ரகுநாதா பதே யாரா ஆஷா சைத்தன்ய சரிதாமிருதா காஹே கிருஷ்ணதாசா. ஸ்ரீ ரூப மற்றும் ஸ்ரீ ரகுநாதரின் தாமரை திருவடிகளில் வேண்டி அவர்களின் கருணையை எப்போதும் விரும்பி கிருஷ்ணதாசனாகிய நான் அவர்களது அடிச்சுவடுகளை பின்பற்றி ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதத்தை விளக்குகின்றேன். சர்வபௌம பட்டாச்சாரியன் விடுதலையை விளக்கக்கூடிய ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 6வது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 269. இது எல்லாமே நம்ம இப்ப வந்த ஸ்லோகங்கள்ல ஜஸ்ட் ஒரு சம்பாஷணை, அவ்வளவுதான். அதாவது சர்வபௌம பட்டாச்சாரியா எப்படி புரிஞ்சின்றாரு இல்லையா? முக்தி பாதே பக்தி பாதே. முக்தி பாதை, முக்தி பண்றவங்களே நம்ம பாத்தீங்கன்னா இதுல யோகிகளை பத்தி கூட சொல்லியிருக்காங்க, பதாஞ்சலி முறைகளை பத்தியும் சொல்லியிருக்காங்க. பதாஞ்சலி முறையில நீங்க பார்க்கும்பொழுது யோகத்துல 4 கைகளுடைய ரூபத்தை ஏத்துக்குவாங்க இல்லையா? இதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஞானிகள் தான் அரூபத்தன்மை. ஆனா அதே யோகத்துல நிலை பெறுபவர்கள் 4 கைகளுடைய ரூபத்தை எண்ணிக்கொண்டுதான் தியானத்தை புரிவாங்க இல்லையா? இது 2 நீங்க நம்ம படிச்சிருக்கோம்ல 6th சாப்டர்ல, ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? பகவத்கீதையில நம்ம பதாஞ்சலி முறை பத்தி தான் நம்ம படிக்கிறோம். அந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பத்தி படிக்கிறோம். யோகத்தின் நிலை கொள்பவர் பரமாத்மா நிலை. ஆமா, பரமாத்மா நிலையில 4 கைகளுடைய அப்ப அவங்க ரூபத்திற்கு அவங்களுக்கு தெரியும். அத பத்தி தான் விளக்குறதே. அடுத்து வந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம படிச்சப்ப அதுதான் படிச்சோம். சோ அவங்க இவங்களை விட மோசம்னு சொல்லிட்டாரு இப்போ சைத்தன்ய மகாபிரபு. யார? மாயாவாதிகளை விட மோசம் அப்படின்ட்டாரு. ஏன்னா அவங்களுக்கு தெரியறது பகவானுடைய ரூபம் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சும் கடைசியில ரூபமற்ற தன்மைதான் அப்படிங்கறத அவங்க ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா டெஸ்டினேஷன் என்னன்றதே தெரியாத யோசிக்கக்கூடிய, அந்த தெரியாம இருக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு. அது அந்த டெஸ்டினேஷனை பத்தி புரிஞ்சுக்க முடியாத ஒரு நிலை அந்த இடத்துல. அவங்க கடைசியில எங்க போய் சேருவோம் பகவானுக்கு, ஏன்னா தொண்டு புரிதல் என்பதே இல்லை அந்த இடத்துல. நீங்க எங்க வேணா பாருங்க, நம்ம ஒரு செயல்படாத ஒரு நிலையில இருக்கும் பொழுது பௌதிகத்திலேயே நாம் எடுத்துக்கலாம். நம்ம சும்மா இப்ப நான் 4 நாள் படுத்திருந்தேன் இல்லையா? 4 நாள் படுத்திருந்தேன். அதனால என்ன நடந்தது? வீட்டுல எல்லாமே அப்படியே போட்டபடிதான் இருக்கு இல்லையா? எதுவுமே அங்கங்க அப்படிதான் இருக்கு. சோ அப்போ அந்த செயலற்ற தன்மையில எதுவுமே அபிவிருத்தியே இருக்காது. அது மாதிரி நம்ம உட்கார்ந்து தியான பயிற்சிகள் செய்யறதும் இல்லையா? அதுல நம்ம என்ன இலக்க வச்சு, பிரகாசத்தை வச்சு செய்யறோமா? பிரகாசம் வெற்றிடத்தை வச்சு செய்பவர்கள் ஞானிகள். ஆனால் 4 கைகளுடைய ரூபத்தை பரமாத்மா நிலையை உணர்பவர்கள் யோகிகள். சோ இப்படி இந்த 2 பேருமே செய்யக்கூடிய செயல் இறுதியில அவங்க இறைவனுக்கு திருத்தொண்டு புரியணும்ன்ற ஒரு இலக்கையே அவங்க நிர்ணயிக்கிறதே கிடையாது. இருவருமே என்ன, இந்த பிரபஞ்சம் கடினமான ஒரு உலகம். இந்த பிரபஞ்சத்திற்கு நாம தவறிதான் வந்திருப்போம். எல்லாருக்குமே அது தெரியும் இல்லையா? நாம எல்லாரும் தவறிதான் வந்திருப்போம் இந்த இடத்துலன்ட்டு. இந்த இடத்தை விட்டு போனா போறோம். அப்ப பேசிக்கலி வெறுப்பினாலதான் நம்ம இத நீங்க எல்லாரும் கூட ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கலாம். பக்தி மீது நமக்கு எப்பெல்லாம் அதிகமான நாட்டம் வரும் சொல்லுங்க?
கடினமான சூழ்நிலையில தான் நமக்கு அதிகமான நாட்டமே வரும். ஏன்னா ஒரு சமயம் வந்து அது நமக்கு சொல்யூஷனா நினைச்சுட்டு போய் நம்ம வந்து பக்தியை செய்வோம். அது இந்த அர்த்தார்த்தி மாதிரி. ஓகே. ஆனா சில சமயத்துல அந்த அந்த கடினமான சூழ்நிலையில இருந்து நம்மளையே மறந்து விடுவதற்காக பக்தி செய்வோம். நம்ம செய்யறோமா இல்லையா? ஆரம்ப கட்டத்துல நமக்கு வந்து வேற வழி இல்ல, பகவானே என்ன ரட்சி, எஸ் கேக்குறோம். கேட்காம யாரும் இருந்தது கிடையாது இல்லையா? தட் இஸ் த ஃபர்ஸ்ட் லெவல். ஆனா இப்ப நிறைய படிச்சு படிச்சு நாம என்ன பண்றோம்? பகவானுக்கு தெரியாதா என்ன இல்லையா? எல்லாமே அவருக்கு தெரியும். அப்புறம் நாம என்ன ஸ்பெஷல்லா வேற அவரை போய் கேட்கறது இல்லையா? அவருக்கு தெரிஞ்சதை போய் நாம கேட்கறது வந்து தட் இஸ் நாட் அ ரைட் திங் இல்லையா? அவர் எப்படி பாத்துக்கிறாரோ பாத்துக்கட்டும். எனக்கு முடிஞ்சது இவ்வளவுதான். நான் ஒரு பகவான்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன், அவ்வளவுதான். உன்னுடைய நாமத்தை சொல்றேன், இது ஒண்ணுதான் எனக்கு தெரியும், உன்னுடைய பாதங்கள் தான் எனக்கு சரணாகதி அப்படின்னு நான் நினைச்சுட்டு பண்ணுவேன், அவ்வளவுதான். சோ அப்படி ஒரு பாவத்தை நாம வளர்த்துட்டு வரோம் இல்லையா? இது 2வது ரகம். இந்த அர்த்தாத்தி ஜிக்னாசு ஞானி, இந்த 4 நிலைகள் இருக்கு இல்லையா? இந்த 4 நிலைகளும் இவங்க 4 பேர் தான் வந்து பகவானுக்கு தொண்டு புரியுறதே இல்லையா? இவந்தோ பலனை எதிர்பார்த்து செய்தாலும், முதல்ல ஆரம்பத்துல அப்படி இருந்தாலும், போக போக ஐயோ நாம் இவ்வளவு சீப்பா இருந்திருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து அந்த பக்தி பண்றவங்களுக்கே வரும். ஆரம்பத்துல வந்து கேட்கறதுனால என்ன தப்பு? பகவான்கிட்ட தானே கேட்கிறோம் அப்படின்னு நினைச்ச அந்த மனசு நம்ம எப்பவுமே இதை கேட்டுட்டே இருந்தாக்கா, இப்ப நம்ம கிட்ட யாராவது 10 வாட்டி ஒரே வார்த்தை ஒரு ஒரு வஸ்துவை நம்ம கேட்டுட்டே இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு கூட வெறுப்பு வரும் இல்லையா? ஆனா பகவானுக்கு வெறுப்பு வராதுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வெறுப்பு வரும். அது மாதிரி நம்ம மீண்டும் மீண்டும் கேட்டுட்டே இருக்கிறோமே அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்குள்ள வரும். அவர் அதிகமான கருணை உள்ளம் கொண்டவர், எதையுமே தாங்கிக் கொள்ளக்கூடியவர். அவர் யாரிடத்திலும் எந்த எதிர்பார்ப்பும் அற்றவர். எதை நாம் செய்தாலும் அதை நமக்கு திருப்பி நமக்கு நல்வரமாக மாற்றி நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல விதத்துல எடுத்துட்டு போகக்கூடிய தன்மையில கொண்டு வரக்கூடியவர். சோ எந்த ஒரு பலனுமே அவர் நம்ம கிட்ட விளைவதும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடியவங்க கிட்ட அவர் நமக்கு நம்மீது கோபமும் படமாட்டார். இப்படி அந்த நம்ம எல்லாருமே அவருடைய பிள்ளைகள் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவ்வளவு நிறைய இருக்கு அவருக்கு குவாலிட்டிஸ். அந்த அத்தனை குவாலிட்டிஸ் நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம். நிறைய இடங்கள்ல நம்ம குவாலிட்டிஸ படிக்கிறோம் இல்லையா? சோ அப்படிப்பட்டவர் வந்து அட்லீஸ்ட் இவன் இதையாவது செய்து இன்னும் பக்குவம் அடைஞ்சு எங்கிட்ட வர்றதுக்கான ஒரு மார்க்கம் அவனுக்கு கிடைக்கட்டுமே. அவன் தான் தவறி விழுந்துட்டான்ல. இப்ப அவர் அம்மா ஒரு பிள்ளை 4 பிள்ளைகள் இருக்குன்னா, அந்த 4 பிள்ளைகள்ல எந்த குழந்தை வீக்கா இருக்கோ அந்த குழந்தை மீதுதான் அதிகமா போக்கஸ் பண்ணுவாங்க. அதுதான் தாயினுடைய அன்பு இல்லையா? ஒரு குழந்தையால தன்னால வந்து நிலைப்படுத்தி கொள்ள முடியும்னா அவன் மேல கான்பிடென்ட் வைப்பாங்க. அவனுக்கு நான் கைட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, he can do it by his own அப்படின்ட்டு இல்லையா? ஆனா அதே வந்து வீக்கான ஒரு குழந்தை மேல அதிகமாக அக்கறை காட்டி அவனை வந்து இவனுடைய பாதையில கொண்டு வந்து விடணும்ன்றதுக்காக முயற்சி செய்வாங்க. அதே மாதிரி குணம்தான் சோ பகவானுக்கு கூட இந்த குணம் எல்லாம் ஒரு தாய் கிட்ட எப்படி இருக்கு? இறைவன்கிட்ட இருக்கக்கூடியதுதான் வந்து தாயிடத்திலுமே இருக்கிறது இல்லையா? இறைவனுடைய கருணைக்கு அப்புறமா பார்க்கக்கூடியது எதுன்னா தாயினுடைய கருணை தான். ஆனா நம்மளால இறைவனுடைய கருணையை வந்து உணரக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது. ஏன்னா இறைநிலையில நாம அந்த அளவுக்கு போய் முன்னேற்றம் அடைந்தால் ஒழிய இறைவனை பற்றி நம்மளால புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி இந்த ஞானியும் யோகியும் 2 பேருமே, யோகி இன்னும் மோசமானவன் என்று சொல்றாரு அவர். ஏன்னா மாயாவாதினா வெறும் பிரகாசத்தை வச்சு அவன் வந்து ஏதோ தெரியாம போய் அங்க இருக்கான். அவனுக்கு வெறுப்பு இந்த உலகம்னா, ஹேட்ரட்னஸ வந்து எடுத்துட்டு போறான். இவனுக்கு தெரியும் நல்லாவே பகவானுக்கு ரூபம் உண்டு என்பது நல்லாவே தெரியும். ஆனா இறுதியில அவன் எங்கே வந்து போய் விழுந்துடுறான்? அருவத்தன்மையில போய் விழுறான். ஃபைனலி அவனுக்கு டெஸ்டினேஷன். ஏன்னா அவன் செய்யக்கூடிய பக்தி பாதை வந்து அவனுக்கு மேலும் மேலும் வந்து இறைவனுக்கு பக்தி செய்யக்கூடிய அந்த மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கல. அதுதான் ட்ரூத் இல்லையா? தியானத்துல உட்கார்ந்துட்டு அஷ்டாங்க யோக பயிற்சிகளை உட்கார்ந்துட்டு கடைசியில நமக்கு வந்து
என்ன செய்யணும்? நம்ம மோட்சம் அடைஞ்ச பிறகு கூட என்ன செய்வோம்? ஒண்ணுமே செய்ய முடியாது இல்லையா? அதனாலதான் அவரோட டெஸ்டினேஷன் கூட வந்து அதே அந்த பிரம்ம ஜோதிர்ல தான். ஸோ யோகியா இருந்தாலும் சரி, ஞானியா இருந்தாலும் சரி, அவர்கள் இறுதி இலக்கு வந்து பிரகாசமாக இருக்கும் பொழுது பிரம்ம ஜோதிர்ல போய் கலந்து விடுகிறார்கள். ஆனா இறைவன்ல கலக்கிறது வந்து அவ்வளவு உசிதமான செயல் அன்று. எனி டைம் நாம அந்த பிரம்ம ஜோதிர்ல இருந்து மீண்டும் வந்து தொண்டு புரிவதற்கு எவ்வளவு நாள் நம்ம சும்மா இருக்க முடியும்? இருக்க முடியாது இல்லையா? மீண்டும் இந்த இடத்துக்கு திரும்பி வந்து பக்தி தொண்டு புரிந்து எல்லா யோகமும் பக்தி யோகத்தில் நிறைவுற்றால் மட்டுமே அந்த யோகம் முழுமை அடையும். இல்லை என்றால் சாயுஜ்ய முக்தி பெற்றாலும் கூட அவர்கள் மீண்டும் வந்து தவறி விழுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம். சோ சாயுஜ்ய முக்தி வந்து இருக்கிறதுலயே வந்து லீஸ்டான ஒரு முக்தி. அத வந்து பக்தர்கள் என்றைக்குமே விரும்புவது கிடையாது. பக்தர்கள் வந்து செயலற்ற தன்மையை என்றைக்கும் ஏற்றுக்கொள்வதும் கிடையாது. இதை நாம நன்னா தெரிஞ்சுக்கணும். பக்தர்கள் எப்பொழுதுமே இறைவனுக்கு திருத்தொண்டு புரியணும். 4 வரி பாட்டையாவது பாடிடணும் இல்லையா? நம்ம கூட கொஞ்ச நேரம் ஏதாவது ஒரு பாட்டு பாடிடுவோமே அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? அது மாதிரிதான் ஒரு 4 மந்திரத்தை சொல்லலாமே, ஒரு 2 ரவுண்ட் மாலை ஜபம் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு மனசு வரும் இல்லையா? இறைவனுக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் இன்னைக்கு நம்ம பண்ணிடணுமே, சாமிக்கு ஏதாவது நைவேத்தியம் பண்ணும்பொழுது ஒரு ஸ்வீட் பண்ணி வைப்போமே இல்லையா? இப்படி செயல்படணும் அப்படிங்கிற உந்துதல். ஒருத்தர் பக்தி தொண்டுல செய்துன்னு இருக்கும் பொழுது அவங்களுக்கு மோட்சத்தை பத்தியோ இதை பத்தி எல்லாம் அவங்க எதுவுமே நினைக்க மாட்டாங்க. அதெல்லாம் என்ன கொடுக்குறாரோ கொடுக்கட்டும் பகவான், நமக்கு என்ன இருக்கு இல்லையா? அவர் பார்த்துப்பார், எனக்கு எது நல்லதுன்னு அவருக்கு தான் தெரியும் இல்லையா? எனக்கு தெரிஞ்சது அவருக்கு தொண்டு பண்ணணும், அவ்வளவுதான். எங்க இருந்தாலும் நான் அவருக்கு தொண்டு செய்யணும், அதோட சரி. இதுதான் அவனுடைய கருத்து. சோ இதுல ஞானி வசத்தியானவனா, யோகி வசத்தியானவனா, இல்ல பக்தன் வசத்தியானவனா அப்படிங்கறது வந்து நம்ம இந்த செயல் விளக்கத்தின் மூலியமா நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ரொம்ப அற்புதமான ஸ்லோகங்கள் இது. இதுதான் பின்னாடி வர்றது எல்லாமே நம்ம படிச்சது. இப்போ இதுல சாயுஜ்ய முக்தியில 2 இருக்குன்னு சொல்லிட்டு யார் விளக்குறாரு? சர்வபௌம பட்டாச்சாரியா சொல்றாரு. ஒண்ணு வந்து அருவத்துல போயிட்டு, அதாவது அருவ பிரம்மணத்துல போயிட்டு கலக்கிறது. இன்னொன்னு வந்து பர்சனல் பாடி ஆஃப் த லார்ட் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பகவானுடைய மேனிலேயே போய் ஒட்டுறது. merging into the Lord's body is even more abominable than merging into his effluence இல்லையா? அது எப்படி நம்ம வந்து அதை வந்து இமேஜினேஷன் கூட பண்ண முடியாது. இதெல்லாமே மாயாவத தத்துவமே வந்து கொஞ்சம் கற்பனையானது அப்படிங்கிறது வந்து நம்ம ஆரம்பத்துல இருந்தே இந்த சாப்டர்ல நம்ம சைத்தன்ய மகாபிரபு எடுத்துரைச்சுட்டு வர்றது. இதெல்லாமே ரியாலிட்டியா அப்படின்னு பார்க்கும்பொழுது மிகப்பெரிய கேள்விக்குறி. அவங்களோட தத்துவங்கள், அதாவது வேத சாஸ்திரங்கள்ல அவங்க ரொம்ப அதாவது பண்டித்தியமா இருப்பாங்க. ஆனா அதற்கான வியாக்கியானங்கள் எல்லாமே அவங்க அவர்களுடைய கற்பனையினால வந்து ஏற்படுத்தி கொள்வார்கள். சோ அதனுடைய டைரக்டா அதனுடைய விளக்கத்தை அவங்க கொடுக்க மாட்டாங்க. அது இறைவனுடைய திருமேனில போய் இணைவது என்பது அது மிக மிக கடினமான ஒன்று. அது இன்னும் கீழான ஒன்றுன்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அக்கார்டிங் டு த ஒப்பீனியன் ஆஃப் மாயாவத தத்துவ பிரகாரம் ஆயிடும். நம்ம தத்துவம் கிடையாது, சைத்தன்ய மகாபிரபு தத்துவமும் கிடையாது. சொல்லுங்க. சைத்தன்யர் வந்து என்ன ஒரு சிறு துரும்பா உன் பாதத்துல வச்சுட்டா போதும்னு அவரே எப்படி கேட்கிறாரு மத்தாஜி. அப்புறம் மத்தவங்க எல்லாம் போய் எப்படி அவர் மேனியில போய் இருக்க முடியும் மத்தாஜி? அவரே தன்னுடைய பாதத்துல சிறு துரும்பாக என்ன வைத்துக் கொள்ளவும் சொல்றாரு மத்தாஜி சிஷ்டாஷ்டகத்துல. ஆமா, தூசியா, சிறு தூசியா அது கேக்குறது அது மாதிரி. ஆனா பகவான் அவருடைய அனுகிரகத்துல நாம் எல்லாருமே அவருடைய இதுலதான் அவருடைய பாதங்கள்ல இருக்கக்கூடிய தூசி மாதிரிதான். ஓகே. ஆனா உண்மையிலேயே டைரக்டா போய் இப்போ சொல்ற மாதிரி கால்ல போய் ஒரு தூசியை நம்ம உட்கார்ந்து இருக்கிறது கிடையாது. ஓகே. அவருடைய கருணையின் கீழே நாம ஒரு தூசியா இருக்கும். அதாவது அவ்வளவு எளிமையா தன்னை தாழ்த்தி சொல்றாரு. ஆமா. இந்த பர்பட் ஃபுல்லாவே நம்ம மாயாவத தத்துவத்தின் பிரகாரம் சர்வபௌம பட்டாச்சாரியா 2 விதமான சாயுஜ்ய முக்தின்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம படிச்சதே கிடையாது இல்லையா? சாயுஜ்ய முக்தினாலே பிரம்ம ஜோதியில் இணையறது,
அது நிரந்தரமற்றது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா இப்ப அவங்களுக்குள்ளே அவங்களுடைய கருத்து பிரகாரம் இங்கன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. த லிவிங் என்டிட்டிஸ் அல்டிமேட். ஆனா நான் பகவத்கீதை படிச்சிருக்கேன். மாயாவாத அது ஒண்ணுமே புரியாது, கண்டிப்பா ஒண்ணுமே புரியாது. ஒரு 4-5 ஸ்லோகம் படிக்கிறதுக்குள்ளே எனக்கு ஓகே இது பகவத்கீதை நம்ம படிக்க முடியாதுன்ட்டு வச்சுட்டேன் நான். அதனால அந்த வியாக்கியானத்தை நம்மளால படிக்க முடியாது. அவங்க கொடுத்திருக்கக்கூடிய வியாக்கியானம் நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. அந்த லாங்குவேஜை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. The living entity's ultimate success is to merge into the impersonal Brahman. அதாவது அவங்களுடைய குறிக்கோள் என்னன்னா இறைவனோட இணையறது. இம்பர்சனல் பிரம்மன் ஆர் bodily effulgence of the supreme lord. ஸோ அதுக்கு இன்னொரு நாமம் என்னன்னா பிரம்மலோகம் அல்லது சித்தலோகம்னு சொல்றாங்க அவங்க. இது அவங்களுடைய இது. சித்தலோகம் எங்க இருக்கு, பிரம்மலோகம் எங்க இருக்கு? அது இந்த உலகத்துலதான் இருக்கு இல்லையா? இந்த பௌதீக உலகத்துலதான் இருக்கு. டாப் மோஸ்ட் லோகம் அதுதான். சோ அப்ப எப்படி அவன் வந்து விடுதலை அடைகிறான்? ஸோ இட் இஸ் டோட்டலி கன்ஃபியூசிங் அங்கே இல்லையா? அவங்களுடைய வியாக்கியானத்தின் பிரகாரம் இதெல்லாம் நாம் படிக்கிறோம். இது நம்முடைய வியாக்கியானம் கிடையாது. ஓகே, அக்கார்டிங் டு பிரம்ம சமிதா. இப்ப நம்ம பிரம்ம சமிதை பிரகாரம் சொல்றோம். யஷ்ய பிரபா பிரபவத்தோ ஜெகதண்ட கோட்டி. மெட்டீரியல் யூனிவர்சஸ் ஆர் ஜெனரேட்டட். அதாவது இந்த பௌதிக உலகம் எல்லாமே பகவானுடைய திருமேனியிலிருந்து இல்லையா? அந்த அவருடைய சுவாசத்திலிருந்தும் அவருடைய உடல் நாளங்களிலிருந்து தான். அவர் வெளி சுவாசம் விடும் பொழுது அவருடைய உடல், இந்த போர்ஸ் ஆன் த பாடி இல்லையா, பகவானுடைய உடல் நாளங்களிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் வந்து வெளியே வந்து. ஸோ அந்த மாதிரி எண்ணிலடங்காத உலகங்கள் இல்லையா? Yogis who follow the principle of Patanjali accept the personality of absolute truth இல்லையா? அந்த 4 கைகளுடைய பரமாத்மா ரூபத்தை அவங்க எடுத்துக்குவாங்க. பட் தே வாண்ட் டு மர்ஜ் இன்டு த டிரான்சென்டல் பாடி ஆஃப் த சுப்ரீம் லார்ட். ஆனாலும் பகவானுடைய திருமேனியில இணையணும்னு நினைப்பாங்களாம். இது யோகிகள். தட் இஸ் தேர் டிசையர். அது அவங்களுடைய விருப்பமும். பீயிங் த கிரேட்டஸ்ட் அத்தாரிட்டி, த சுப்ரீம் லார்ட் கேன் ஈஸிலி அலோவ் மெனி மில்லியன்ஸ். ஏன்னா இவ்வளோ பெரிய அண்டங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள வச்சுட்டு வெளியே விடுறவரு பகவான் திருமேனிக்குள்ள இணையறதுக்கு அவர் அனுமதிக்க மாட்டாரா என்ன? அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அலோவ் அண்ட் ஈஸிலி அலோவ் இன்டு ஹிஸ் பாடி. The origin of everything is ஏன்னா எல்லாமே இறைவனிடத்துல இருந்து தான் வர்றது இல்லையா? we are all part and parcel. எப்படின்னு சொல்றோம்னா பார்ட் அண்ட் பார்சல்னா எல்லா அண்டங்கள், அந்த அண்டங்களுக்குள்ள எல்லாமே என்ன இருக்கும், ஜீவன்கள் எல்லாமே வந்து ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷன்ல தான் இருக்கும், இயங்காமல் இருக்கும். பிரளயம் வரும் பொழுது இந்த பௌதிக உடலை விடுத்து வெறும் ஆன்மாக்கள் மட்டுமே அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்ல தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த பிரளயம் முடிஞ்சு மீண்டும் வந்து படைக்கும் காலம் வரும் பொழுது பிரம்மர் வந்து படைக்கப்படுவார். அப்புறமா வந்து இந்த உயிர் வாழிகள் எல்லாமே வந்து இந்த பிரகிருத்தியை கருவுற செய்து அதுக்கப்புறம் இந்த ஜீவன்கள் எல்லாமே பிரம்மன் வந்து படைக்க ஆரம்பிப்பார். ஓகே, சோ பகவானுடைய கருணையால் இந்த இந்த அண்டங்கள் எல்லாமே இயங்க ஆரம்பிக்கும். சோ இந்த இடைப்பட்ட காலத்துல எந்த முன்னேற்றம் இருக்காது. சோ மோட்சம் பெற்றவங்க எல்லாருமே ஆல்ரெடி மேல் உலகத்திற்கு சென்றிருப்பார்கள். மோட்சம் பெறாத இந்த பிரளய காலத்துல மோட்சம் பெறாத ஆத்மாக்கள் எல்லாமே இங்கேதான் இருக்கும். சோ அப்படி இந்த இடத்துல பார்க்கும் பொழுது பட் they want to merge, sorry, being authority can easily merge பண்ணிப்பார். ஆனா the origin of everything, ஏன்னா எல்லாமே பகவான்கிட்ட தான் வருது. His body effulgence is known as Brahma Jyoti, Brahmaloka, Siddhaloka. The blessed Brahmaloka, Siddhaloka is the place where spark like living entities. அப்படின்னா இதெல்லாமே அந்த பிரம்மலோக சித்தலோகத்துல போய் சேரும். ஸோ அங்க போயிட்டு இருக்கு. ஸோ அதாவது பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஜீவன்கள் எல்லாம் எங்க போய் சேரும்? இந்த இடத்துல பிரம்மலோகம் அல்லது சித்தலோகத்துல போய் சேரும். Because these living entities do not wish to keep their individual existence, they combined and allowed to remain in Brahmaloka as so many atomic particles of sunshine emanating from the sun. So அவங்க they do not wish to keep their individual existence. அவங்களுடைய சுய ரூபத்தை அவங்க வச்சுக்க விருப்பம் கிடையாது. அதனால அவங்க ஒரு டஸ்ட் பார்ட்டிகளா மாறி இந்த சூரியனுடைய ஒளி இருக்கு இல்லையா, அதுலயே அவங்க வந்து இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் நம்ம ஜீவன்கள் எல்லாமே நம்ம படிக்கும் பொழுது கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, செகண்ட் கேண்டோ தேர்ட் கேண்டாலயோ இந்த விண்டோ கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த இதுல இருந்து தூசி எல்லாமே இருக்கும் இல்லையா,
அணு, பரமாணு இல்லையா, அதெல்லாம் படிச்சோம், ஞாபகம் இருக்கா? டைம்லி சாப்டர் தான் நினைக்கிறேன். ஆமா இல்லையா? படிச்சோம். அது எல்லாமே வந்து அந்த பரமாணு 6 அணுக்கள் சேர்ந்தது பரமாணுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ எத்தனை பரமாணுக்கள் இந்த மாதிரி நம்ம ஐ திங்க் அது ஒரு டேபிளர் காலமே இருந்துச்சு. அதுல இருந்துதான் இந்த ஜீவன்களே வர்றது. நாம எல்லாருமே அந்த ரூபத்துல தான் இருப்போம். ஸோ பிரளயம் வந்த பிறகு இந்த ரூபம் எதுவும் இருக்காது. ஒன்லி அந்த தூசி மாதிரி தான் இருப்போம் நம்ம. அதுக்கப்புறம் தான் மீண்டும் வந்து பிரம்மருடைய படைப்பால ஒரு பௌதிக உடலை நமக்கு கொடுத்து, அதுக்கப்புறம் இந்த ஜீவன் அங்கே திணிக்கப்பட்டு, ஒரு தாயினுடைய கருவுல திணிக்கப்பட்டு இல்லையா, தந்தையினுடைய கருவுல இருந்து இப்படி தந்தையினுடைய விந்துல இருந்து தாயினுடைய கருப்பைக்கு சென்று அதுக்கப்புறம் நாம ஒரு ரூபத்தை ஏற்று வருவோம். இப்ப உங்களுக்கு அந்த கோரலேஷன் இப்ப புரிஞ்சுட்டா எப்படின்ட்டு? புரிஞ்சது இல்லைங்களா? சோ இதுல யோகிகள் வந்து இப்படித்தான் இருக்கணும்னு அவங்க டிசைட் பண்ணிடுவாங்க. நமக்கு நாம யோகி இல்ல, ஞானியும் இல்ல, நாம ஒரு சாதாரண ஒரு பாமர மக்கள் இல்லையா? அப்படிப்பட்டவங்களுக்கு வெறும் ஜீவன்கள் மட்டும்தான் இல்லையா? அவங்களுக்கு எல்லாமே இந்த உடல் இருக்காது, ஆன்மா மட்டும்தான் இருக்கும். எல்லா ஆன்மாங்களுமே இந்த தூசி மாதிரிதான். சோ சூரிய ஒளியில பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த தூசி வந்து பரவிதான் இருக்கும். சோ சித்தா இஸ் வெரி சிக்னிபிகண்ட், ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சித்தா என்றால் சித்தர், நம்ம படிச்சிருக்கோம் தமிழ்ல. சித்தர்னா முக்காலத்தையுமே அறிந்த ஞானி அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அவர்களுக்கு இறைவனை பற்றி தெரியும் இல்லையா? So who has complete knowledge that living entity is not a material atom. இந்த உயிர்வாழி வந்து பௌதீக அணு கிடையாது, அது வந்து ஒரு ஆன்மீக பொறி. This understanding is described இல்லையா? பிரம்ம பூத பிரசன்னாத்மா நா சோஷதி நா காங்ஷதி படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? சோ இந்த ஜீவனுக்கு வந்து பிரம்ம பூதா என்று சொல்லப்படுகிறது. இந்த பூதா என்றால் ஜீவன் இல்லையா? பிரம்மம் என்பது அது அடையக்கூடிய நிலை. சோ இந்த கண்டிஷன் ஸ்டேட், கட்டுண்ட நிலையில வந்து ஜீவபூதா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே அவன் விடுதலை அடையும் பொழுது பிரம்மபூதா அப்படின்ற நிலை. ஓகே, பிரம்மபூதா லிவிங் என்டிட்டிஸ் ஆர் அலவுட் டு ஸ்டே அப்படின்னா அந்த நிலையை அடையக்கூடிய ஒரு ஜீவன் வந்து சித்தலோகத்துல வந்து இருப்பதற்கு வந்து அனுமதிக்கப்படுகிறார்கள். But unfortunately, they were sometimes again fall down to the material world because they are not engaged in the devotional service. எங்க சேவை இல்லையோ அங்க வந்து முன்னேற்றம் இருக்காது. சேவை இருந்தால் மட்டும்தான். இப்ப நான் போய் ஒரு உத்தியோகத்துக்கு போயிட்டு வேலை செய்யலைன்னா நம்மள ஒரு மாசம் வச்சு பார்ப்பாங்க, 2வது மாசம் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் சொல்லுவாங்க, 3வது மாசம் நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிருவாங்க இல்லையா? கண்டிப்பா சொல்லுவாங்க. செயலற்ற தன்மை எங்குமே வந்து நம்மளையே நம்ம பாதுகாக்க முடியாது. ஓகே, பட் திஸ் இஸ் சப்போர்ட்டட் சம்டைம்ஸ். நம்ம கண்டிப்பா தவறி விழுவோம். திஸ் இஸ் சப்போர்ட்டட் பை த வர்ஸ். அதாவது பாகவதத்துல இந்த வர்ஸ் நம்ம பின்னாடி வரும்போது பார்க்கலாம். ஓகே, ஸோ திஸ் செமி லிபரேட்டட் சோல்ஸ் இவங்க, அதனால ஏன்னா ஃபுல்லா லிபரேஷன் கிடையாது, முழு முக்தி பெற்றவர்கள் கிடையாது. ஆனா இந்த தவறி மீண்டும் கீழே விழக்கூடியவர்கள் வந்து முழு முக்தி பெறாதவர்கள். மீண்டும் அவர்கள் பக்திய நிறைவடைந்த பிறகுதான் அவர்கள் முக்தி பெறுவார்கள். ஞானிகளும் யோகிகளும் 2 பேருமே. ஓகே, சோ நம்ம யோகா லேடர்ல படிச்சிருப்போம். நம்ம அது கர்மமா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும், அப்புறம் வந்து தியானமா இருக்கட்டும், 3மே வந்து இறுதியில வந்து பக்தியில வந்து நிறைவு பெற்றால் ஒழிய அந்த யோகம் வந்து நிறைவடையாது இல்லையா? ஆனா அதே வந்து கர்மத்திலேயே இருந்து பண்ணிட்டு போறது வேற, அடுத்து ஞான தளத்துல இருந்து போறது வந்து சாயுஜ்யம் இல்லையா? அடுத்து வந்து ஈவன் தியானத்திலயும் வந்து சாயுஜ்ய முக்தி. இந்த மாதிரி சாயுஜ்ய முக்தி வந்து அவங்களுக்கு பர்மனன்ட் முக்தி கிடையாது. ஓகே, therefore the living entities has been described as விமுக்த மானின. அப்படின்னா ஃபால்ஸ்லி கன்சிடர், அவங்க வந்து தவறா நினைச்சுப்பாங்க அவங்க ஆல்ரெடி விடுதலை அடைஞ்சிட்டாங்கன்ட்டு. ஆனா உண்மையிலே அவங்க விடுதலை அடைந்தது கிடையாது. அவங்களுடைய ஞானமும் வந்து தூய்மையானது கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இன்னும் அவங்க சேவையினுடைய மகத்துவத்தை பற்றி அவர்களுக்கு அது தெரியாமலே இருக்காங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான். மத்தபடி அவங்க தவறுன்னு கிடையாது, அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து அவங்களுக்கு தெரியாது. சோ ஜீவன்களுடைய உண்மையான நிலை என்னன்னா நித்தியமான சேவகர்கள் எப்பொழுதுமே இறைவனுக்கு இல்லையா? சோ அந்த நித்திய சேவகம் பண்ணக்கூடிய அந்த செயலையே அவங்க என்னைக்குமே அவங்க பண்ணதே கிடையாது.
பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும் அப்படிங்கிற அந்த ஒரு விசிபிலிட்டியா அவங்க எடுத்துட்டு வந்தது கிடையாது. அதனால அவங்க வந்து தூய்மையான நிலை அடைய முடியாது. ஆல்தோ திஸ் லிவிங் என்டிட்டிஸ் அண்டர்கோ சிவியர் ஆஸ்டரிட்டிஸ், இல்லையா, கடினமான இது, மனச புலனை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி எல்லாம் செய்யணும். ஆனாலுமே வந்து சத்து சித்து ரெண்டு அடைவாங்க, ஆனந்த நிலையை அவங்களால உணர முடியாது. அதுதான் பிரம்ம பூதா ஸ்டேஜ். So they do not properly utilize whatever little knowledge they have. Not attaining ஆனந்தா, ஆனந்தத்தை அடைய முடியாம நாம முக்தி முழுமையாக பெறவே முடியாது. ஓகே, ஸோ பக்தர்கள் வந்து அதை கூட அவங்க விரும்ப மாட்டாங்க. பதாஞ்சலி வந்து சொல்றது வெறுமனே இணையறது தான், இல்லையா. ஸோ தே டு நாட் வாண்ட் என்கேஜ் இன் சர்வீஸ். பகவானுடைய திருத்தொண்டெல்லாம் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. டெஸ்பைட் their knowledge of him, அவங்களுக்கு தெரியும் தூங்குறவன நம்ம எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை நம்மளால எழுப்ப முடியாது, இல்லையா. சோ இதுல யாரு மிக மோசமானவர்னு சொல்லுவீங்க? தூங்குற மாதிரி நடிக்கிறவனை தான், இல்லையா. இப்ப ஞானின்னா அவனுடைய குறிக்கோள் எனக்கு பிரகாசம் தான், அவ்வளவுதான் நான் எடுத்துப்பேன். அது தூங்குற, நிஜமாவே தூங்குறவாங்க, இல்லையா. அது யோகி அப்படி கிடையாது, அவனுக்கு தூக்கம் கிடையாது, ஆனா தூக்கத்தை போல இருக்கிறான். சோ பகவானுடைய 4 கைகளுடைய ரூபத்தை அவனுக்கு தெரியும், ஆனாலும் அவன் வந்து நான் வந்து இதுலதான் போய் இணையணும் நினைப்பான். ஸோ அதனால இது இன்னும் மோசமான நாலேஜ் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ அண்ட் thus their position is even more abominable, இன்னும் கீழானதுன்றாங்க. who want to merge into the Lord's effulgence. Thus yogis meditate on the 400 Vishnu form of the Lord in order to merge into his body. Patanjali system describes the form of Lord as klesha karma vipakshe aprahamshita புருஷ விசேஷ ஈஸ்வரக. அதாவது கிளேஷா அப்படின்னாலே அதாவது கலங்கம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, கிளேஷ கர்மா. The supreme personality of Godhead is a person who does not partake in the miserable material life. பகவான் இஸ் அவர் வந்து சுதந்திரம், ஸ்வராட், இல்லையா. அவர் இந்த பௌதிகத்துல எதுலையுமே அவர் வந்து இணைவது கிடையாது. He will never. அதான் இந்த இடத்துல சொல்றாங்க. The yogis accept the eternity of the supreme person in one of their mantras. Supurvashem api guru kalanu vachade. அதாவது such a person is always supreme and is not influenced by the element of time. காலத்திற்கும் அப்பாற்பட்டவர். இது பகவானையே குறிக்கிறது. ஓகே, இது எல்லாத்தையுமே அவங்க ஏத்துக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் வந்து பக்தி தொண்டனுடைய இதை வந்து அவங்க ஏத்துக்கிறதே கிடையாது. So they believe in the perfectional stage. ஆனாலும் புருஷா is vanished. The concept of புருஷா is vanished. மறைந்து விடுகிறது. According to their description, சித் சக்தி இதி, அவ்வளவுதான். சத்து சித்து அதோட சரி, அதுக்கு மேல கிடையாதுன்றாங்க அவங்க. ஸோ அதுக்கு மேல இவங்க வருமனே சத்து, இல்லையா. ஸோ அதாவது வருமனே ஞானி வந்து சித், சித் என்பது உயிர், இல்லையா, நித்தியம். சித், சச்சித். அதாவது நம்ம 3 நிலைகள் படிக்கிறோம், இல்லையா. ஃபர்ஸ்ட் வர்றது எது? சத்தா, சத், சச்சித்தானந்தம். எஸ், ஃபர்ஸ்ட் வர்றது சத்து. ஸோ அதனால வந்து ஞானி வந்து வெறும் சத்துலயே இருப்பார். அடுத்து வந்து யோகி வந்து சத் அண்ட் சித்து, இது ரெண்டுத்துலதான் இருப்பாங்க. பக்தர்கள் தான் சத்து, சித்து அண்ட் ஆனந்தம். ஸோ இந்த 3 நிலைகளை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா. ரொம்ப அழகான விளக்கம், பெரிய கிளாஸ் இது. ஓகே, they believe that when one becomes perfect he cannot remain a person. இந்த வார்த்தை நீங்க எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் வந்து அவங்க எதன் அடிப்படையில நினைக்கிறாங்கன்னாக்கா பகவான் இஸ் பர்ஃபெக்ட், இல்லையா. கடவுள் மாதிரி பர்ஃபெக்ட் யாருமே கிடையாது. ஒருத்தர் வந்து இறை நிலையை அடையும் பொழுது பர்ஃபெக்ட்னஸ் ஆயிடுறாங்க, அப்போ அவங்களுக்கு அந்த ரூபம் இருக்காதுன்றாங்க. ஸோ தே cannot remain a person அப்படின்றாங்க. ஸோ இது அவங்களுடைய கான்செப்ட். யோகிகள் இருந்து எதன் அடிப்படையில சொல்றாங்கன்றது வந்து இந்த ஒரு லைன் எங்கேயாவது நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, எல்லா இடத்துலயுமே கிடைக்காது. பிரபுபாதர் அவருக்கு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார், இல்லையா, எழுத வச்சிருக்காரு இது எல்லாத்தையுமே. ஸோ நான் கூட நோட் பண்ணி வச்சுக்கணும். நிறைய இடங்கள்ல இந்த கருத்து வராது. ஓகே,
ஸோ ஒருத்தர் பர்ஃபெக்ட் ஆனா அவங்க வந்து உண்மையான நிலையை வந்து அவங்க இழந்து விடுவார்கள் என்றது அவருடைய பொருள். ஸோ இறைவனே பர்ஃபெக்ட், அதனால்தான் அவருக்கே ரூபம் கிடையாதுங்கிற ஒரு கன்க்ளூஷன் அவங்க வராங்க. ஸோ திஸ் யோகா சிஸ்டம் இஸ் தேர்ஃபோர் அபோனபிள் பிகாஸ் இட்ஸ் ஃபைனல் கன்செப்ஷன் இஸ் இம்பர்சனல். ஸோ யோகிஸ் வந்து முதல்ல ஆரம்பத்துல எடுத்துக்கிட்டு பின்னாடி வந்து இம்பர்சனலுக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால இது தவறு அப்படிங்கறது வந்து ஒரு முறை எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இதுக்கான சில ரெஃபரன்சஸ் இருக்கு, இது நம்ம பின்னாடி எப்படா மறுபடியும் வாசிக்கலாம். ஓகே, ஸ்ரீமத் பாகவதத்துல ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம், ஆனா இது வந்து நம்ம வாசிக்கல, 10th கேண்டோ வரும்போது தான் நம்ம பார்க்க முடியும். ஓகே, வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரி ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண.